வெல்கம் டு அன்னை மசாலா சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, தக்காளி பருப்பு போட்டு குழம்பு வைக்கிறேன். இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சிம்பிளாக செய்கிறது தாங்க, அவ்வளோ ருசியாகவும் இருக்கும் சாப்பாட்டுக்கு. இது எப்படி செய்கிறதுன்னு கேட்ட பாருங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி நல்லா சாப்பிடுவோம். நான் ஒரு 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. தக்காளி மீடியம் சைஸில் ஒரு 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. எப்படி செய்ய, முதல்ல பருப்பு கழுவிக்கலாங்க. கழுவிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு குக்கரில் பருப்பு போட்டுடலாம். பருப்பு கழுவுனது போட்டுக்கலாங்க. பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்திக்கலாங்க. இது வேக விட்டுறலாங்க. வெந்த பிறகு நாம் தாளிக்கிறதுக்கு வேணுங்கிறது எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 3 விசிலுக்கு மூடி போட்டு வேக விட்டுறலாங்க. 3 விசில் வரட்டுங்க. ஹை ஸ்பீட்லேயே நான் குக்கர் வச்சுருக்குறாங்க. 3 விசில் வரட்டுங்க. இப்போ விசில் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். பருப்பு பாருங்க, நல்லா குழவா வெந்துருச்சு பாருங்க. இப்போ தாளிச்சிடலாங்க. இப்போ பருப்பு இறக்கியாச்சுங்க, நல்லா வெந்துருச்சு பூ மாற. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இது குழம்புக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது பக்கத்தில் வச்சுட்டு தாளிச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வடசட்டி வச்சுருக்காங்க. இதில் எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். வெந்தயம் ஒரு 5 போட்டுக்கிறாங்க. கடுகு போட்டுக்கிறாங்க. உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு ப்ரௌன் கலராக வறுத்து போகணும். இதில் சீரகம் போட்டுக்கிறோம்.
பெருங்காயம் எடுத்து வச்சு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது இப்போ பருப்பில் சேர்த்துக்கிறேன். இது பருப்பில் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டுருவாங்க. நல்ல ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு கொதிக்கட்டுங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. பாருங்க, கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுத்துங்க. ஃபுல் வீடியோவை பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். சிம்பிள், குழம்பு ருசியாக இருக்குது. சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன், ருசியாக இருக்குது. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க.